Swarnamahal Jewellers presenting new collection Flowers of Eternity inspired by favorite flowers of gods and goddesses. அண்ணன் தங்கச்சினாலே வீட்டுல சண்டை மண்டை உடையும். தங்கச்சி குழந்தையா இருக்கிற வரைக்கும் தான் இந்த அண்ணன்லாம் பாசமா நடந்துப்பாங்க. வளர வளர அந்த பாசத்தை சண்டையில தான் ரெண்டு பேரும் வெளிப்படுத்திப்பாங்க. ஆனா இந்த சுட்டி குழந்தை ஒரு வயசுல இருக்கும் போதே இப்படி சக்க போடுதே, வளர்ந்த அப்புறம் அண்ணன் வாயை திறந்த மாதிரி தான். மழலை மொழியில தன்னோட அண்ணன் கிட்ட சண்டை போடுற ஒரு வயது குழந்தை மோகிதா ஸ்ரீயுடைய மழலை பேச்சு இப்போ இணையத்துல அதிகமா பகிரப்பட்டு வருது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்துல உள்ள கள்ளுப்பாளையம் பகுதியை சேர்ந்த கோவிந்தராஜ் அருணா தம்பதியினருடைய மகள் தான் இந்த குழந்தை மோகிதா ஸ்ரீ. அந்த குழந்தைக்கு தன்னோட அண்ணன் என்ன சொல்றானே தெரியல. ஆனா நீ மட்டும்தான் பேசுவியா, இரு நானும் பேசுறேன் அப்படின்னு போட்டி போட்டு சண்டையிடும் காட்சிகள் மக்கள் ரசிக்கும்படியா இருக்கு. தன்னோட குழந்தைகள் செல்லமா சண்டை போடுறத அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்லாம வீடியோ எடுத்து மகிழ்ச்சி அடைறாங்க. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பமா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா அன்போட வாழ்ந்துட்டு வராங்க. அந்த குட்டி குழந்தைக்கு இன்னும் பேச்சே வரல. ஆனா அண்ணனுக்கு போட்டியா பேசணுங்கிறது மட்டும் தெரிஞ்சிருக்கு. அந்த பையனுக்கும் தன் தங்கச்சியை பேச வச்சு பாக்குறதுல அவ்வளோ ஆர்வம். தன்னோட அண்ணன் ஜஷ்வந்த் கூட போட்டி போட்டு செல்லமா மிரட்டுற இந்த காணொலி காட்சிகள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிட்டு வருது. Swarnamahal Jewellers presenting new collection Flowers of Eternity inspired by favorite flowers of gods and goddesses.